Good evening. Thank you for supporting me. Sore throat, congestion, காஃபுக்கெல்லாம் ஒரு சிம்பிள் ரெமெடி காமிச்சு தரேன். ஒரு கடாயில் நெய்யை சூடாக்கிங்கோ. நெய் இந்த மாதிரி காஞ்சோன்னே கிராம்பு போட்டு அடுப்பை அணைச்சிடுங்கோ. கொஞ்ச நேரம் இது நெய்யிலே இருக்கட்டும். பொறுக்கிற சூட்டில் குழந்தைகளுக்கு 1/2 ஸ்பூன் கொடுக்கலாம், பெரியவாளுக்கு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது ராத்திரியில் எடுத்திருந்தா மோர் எஃபெக்டிவ், நல்லா தூக்கம் வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ. பாய்.